பிரிவு ஆற்றாமை. செல்லாமையுண்டேல் எனக்கு உரை மற்று நின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை. பிரிந்து செல்லாத நிலைமையாக இருந்தால் எனக்கு சொல், பிரிந்து சென்று விரைந்து வருதலை பற்றியானால் அதுவரையில் உயிர் வாழ வல்லவர்க்கு சொல். இன்கண் உடைத்து அவர் பார்வல் பிரிவு அஞ்சும் புன்கண் உடைத்தால் உணர்வு. அவருடைய பார்வை முன்பு இன்பம் உடையதாக இருந்தது, இப்போது அவருடைய கூட்டம் பிரிவுக்கு அஞ்சுகின்ற துன்பம் உடையதாக இருக்கின்றது. அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவு ஓரிடத்து உண்மையான். அறிவு உடைய காதலரிடத்தும் பிரிவு ஒரு காலத்தில் உள்ளபடியால் அவர் பிரியேன் என்று சொல்லும் உறுதி மொழியை நம்பி தெளிவது அரிது. அளித்து அஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேரியார்க்கு உண்டோ தவறு. அருள் மிகுந்தவராய் அஞ்ச வேண்டா என்று முன் தேற்றியவர் பிரிந்து செல்வாரானால் அவர் கூறிய உறுதிமொழியை நம்பி தெளிந்தவர்க்கு குற்றம் உண்டோ? ஓம்பின் அமைந்தார் பிரிவு ஓம்பல் மற்ற அவர் நீங்கின் அறிதால் புணர்வு. காத்து கொள்வதானால் காதலராக அமைந்தவரின் பிரிவு நேராமல் காக்க வேண்டும். அவர் பிரிந்து நீங்கினால் மீண்டும் கூடுதல் அரிது. பிரிவு உரைக்கும் வன் கண்ணர் ஆயின் அரிது அவர் நல்குவர் என்னும் நசை. பிரிவை பற்றி தெரிவிக்கும் அளவிற்கு கல் நெஞ்சம் உடையவரானால் அத்தகையவர் திரும்பி வந்து அன்பு செய்வார் என்னும் ஆசை பயனற்றது. துறைவன் துறந்தமை தூற்றாகொல் முன்கை இறை இரவானின்ற வளை. என் மெலிவால் முன்கையில் இறை கடந்து கழலும் வளையல்கள் தலைவன் விட்டு பிரிந்த செய்தியை பலரறிய தெரிவித்து தூற்றாமல் இருக்குமோ? இன்னாது இனன் இல்வூர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. இனத்தவராக நம்மேல் அன்பு உடையார் இல்லாத ஊரில் வாழ்தல் துன்பமானது. இனிய காதலரின் பிரிவு அதைவிட துன்பமானது. தொடின் சுடின் அல்லது காமநோய் போல விடின் சுடல் ஆற்றுமோ தீ. நெருப்பு தன்னை தொட்டால் சுடுமே அல்லாமல் காமநோய் போல் தன்னை விட்டு நீங்கிய பொழுது சுடவல்லதாகுமோ? அரிது ஆற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவு ஆற்றி பின்னிருந்து வாழ்வார் பலர். பிரிய முடியாத பிரிவிற்கு உடன்பட்டு பிரியும் போது துன்பத்தால் கலங்குவதையும் விட்டு பிரிந்த பின் பொறுத்திருந்து பின்னும் உயிரோடு இருந்து வாழ்வோர் உலகில் பலர்.